ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ லாக்டவுன் டைம்ங்கிறதுனால கடைக்கே போக முடியல. ஸோ அதனால் நான் சும்மா பக்கத்தில் இருக்கிற கடையில் கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு ஷாப்பிங் vlog-ஆக நான் போடுறேன். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் சைட் டேப்புங்க. ஸோ இப்போ டபுள் சைட் டேப் அண்ட் கிராஃப்ட்டுக்கு பண்ண வேண்டிய எந்த திங்ஸுமே இல்லை. அதனால தான் கொஞ்ச நாள் வீடியோவே நான் போடல. ஓகேங்களா? ஸோ இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் 15 ருபீஸ்ங்க. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்ஸர் தாங்க. முன்னாடி ஒரு சிஸ்ஸர் வச்சுருந்தேன். அது கட்டே ஆக மாட்டேங்குது. அதனால நான் இந்த சிஸ்ஸர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதை வாங்கிக்கிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 25 ருபீஸ் நினைக்கிறேன். எஸ்ங்க, 25 ருபீஸ். ஸோ இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இதுவுமே நான் கட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா க்ளூ தான் வாங்கினேன். கம்மு ஒன்று தான் எடுத்திருக்கேன். இப்போ இன்னொன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான். இது 10 ருபீஸ்க்குள்ளது 2 வாங்கியிருந்தேன். ஸோ டோட்டலாக 20 ருபீஸுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃப்ளாஷ் வச்சுருக்கிறதுனால தெரியல. ஓகேங்களா? ஸோ இதோட ப்ரைஸ் 10 ருபீஸ். அடுத்து என்ன வாங்கியிருந்தேன் பார்த்திங்க அப்படின்னா கட்டர் வாங்கியிருந்தேன். இந்த கட்டர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன மைனஸ்ன்னு பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த சைடில் சின்னதாக கட்டாக இருந்துச்சு. நான் உங்ககிட்ட கேட்டேன், இது எல்லா இதுலேயுமே இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க. ஸோ ஓகே அப்படின்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இது ஹேண்டில் பண்ணுறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் 10 ருபீஸ். அடுத்து என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ். இது 15 ஸ்டிக்ஸ் 5 ருபீஸ். ஸோ நான் மொத்தம் 36. ஓகேங்களா? ஸோ இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அளவு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நானாக செலக்ட் பண்ணி வாங்கிக்கிட்டேன். நீங்களுமே வாங்கும்போது செலக்ட் பண்ணி வாங்குங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு. அடுத்து என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாட்டின் ரிப்பன் தான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கினதே கிடையாது. வால் ஹேங்கிங் பண்ணும்போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது சூப்பராக இருந்துச்சு. இதை நான் அவங்க செலோடேப் போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதை பிரிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சைட்லேயுமே போட்டு வச்சுருந்தாங்க. இது நல்லாவே குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பாருங்கள், நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நம்ம அப்கமிங்கில் நம்ம வால் ஹேங்கிங்லாம் பண்ணலாம். ஸோ அதில் நான் இதை காட்டுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 10 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அடுத்து என்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கில்டர் ஷீட்ஸ் வாங்கியிருந்தேன். இது அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க கோல்டன் கலர் மட்டும்தான் இருக்குன்னாங்க. ஸோ கோல்டன் கலர் மட்டும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். ஓகேயா? ஸோ இது பேக் சைடில் கில்டர் இருக்காது, ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் கில்டர்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். அடுத்து என்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கலர் பேப்பர்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வாங்கியிருந்தேன். ஸோ இது கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா அவங்க ஹோல்சேலில் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இப்போ வேணாலும் நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ஒரு 2 வாங்கியிருக்கேன். அண்ட் எல்லோ கலரில் ஒரு 2 வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து ப்ளூ கலர் 1. ஓகேவா? அண்ட் நான் A4 ஷீட் வாங்கியிருந்தேன். ஒரு 2 தான் வாங்கியிருந்தேன். ஓகேவா? ஸோ ஆரஞ்சு ஒன்றுமே வாங்கியிருந்தேன். ஆரஞ்சில் 1 அண்ட் தென் வயலட்டில் 1 அண்ட் தென் எல்லோவில் 2 ரெட்டில் 2 இது மாதிரி வாங்கியிருந்தேன். ஒரு ஷீட் 2 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு
ஒரு ஒயிட் கலர்லேயுமே வந்து ஒரு பேப்பர் வச்சு தான் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஷீட் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், சூப்பராக இருந்துச்சு, செம கிளியராக இருந்துச்சு. ஸோ இதை வச்சுமே நம்ம வந்து நிறைய கிராஃப்ட்ஸ் பண்ணலாம். நான் வந்து அப்கமிங்கில் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் இதில் வந்து 2 வாங்கிக்கிட்டேன். இதோட விலை வந்து எனக்கு மறந்துருச்சு. ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த சிசர் வந்து கீழே இருந்துச்சு. ஓகே, இவ்வளோ தான் நான் வந்து வாங்கியிருந்தேன், ஏன்னா அந்த லாக்டவுன் டைமில். ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பை.